ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ உடனடியாக சளி இருமலை சரி செய்கிற கஷாயம் எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த கஷாயம் பண்ணுறதுக்கு கற்பூரவள்ளி இலை ஒரு 10 இலை எடுத்துக்கோங்க. துளசி ஒரு 10 இலை எடுத்துக்கோங்க, ஒரு 10-15 இலை எடுத்துக்கோங்க. வெத்தலை ஒரு 6-7 வெத்தலை எடுத்துக்கோங்க. இந்த 3 இலையும் நல்லா தண்ணியில் அலசி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த கற்பூரவள்ளி, துளசி, வெத்தலை இது எல்லாத்தையும் உள்ளே போட்டு இந்த இலை எல்லாமே மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வைங்க. இப்போ ஒரு 5 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சிங்க அப்படின்னா அது நல்லா சுண்டி ஒரு 2 டம்ளர் வர அளவுக்கு நம்ம சுண்டை காய்ச்சணும். ஸோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி இலையெல்லாம் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வைங்க. அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நமக்கு தேவையான அளவு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ஒரு சிலர் இது கூட மிளகு, மஞ்சத்தூளும் சேர்ப்பாங்க. அதுவும் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா அதுவும் சளிக்கு நல்லா கேட்கும். இப்போ அந்த பாத்திரத்தை ஒரு தட்டு போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு 10-15 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததும் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கலாம். அந்த தண்ணி மட்டும் தனியாக. இது ஒரு 15-20 நிமிஷம் நல்லா வேகணும். அப்படி வேகும் போதே இது நல்ல ஸ்மெல் வரும். அந்த துளசி, அந்த வெத்தலையோட ஸ்மெல் நல்லா வரும். இதோட எசன்ஸ் எல்லாமே இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டதுனால அந்த எசன்ஸ் ஃபுல்லாகவே தண்ணியில் இறங்கியிருக்கும். இப்போ இதை நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இந்த கஷாயம் ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும்தான் குடிக்கணும். உங்களுக்கு சளி இருமல் நிறையா இருக்குது அப்படின்னா நீங்கள் நைட் இதை குடிச்சிட்டு படுத்தீங்க அப்படின்னா காலையில் எழுந்திரிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் சேஞ்சஸ் தெரியும். சளி இருமல் கண்டிப்பாக கம்மியாக இருக்கும். இது தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு 2 நாள் குடிச்சிங்கன்னா போதும். கண்டிப்பாக குறைஞ்சி நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க கம்மியான மாதிரி. இந்த மாதிரி ஒரு சின்ன டம்ளர் ஃபுல்லாக குடிக்கணும். இந்த கஷாயத்தை குடித்தா எவ்வளோ நிறைய சளி கட்டியிருந்தாலும், இருமல் ரொம்ப பயங்கரமாக குத்தி குத்தி இருமிட்டு இருந்தாலும் இந்த கஷாயம் குடித்தா கண்டிப்பாக 2 நாள் இல்லை 3 நாளில் க்யூர் ஆகிடும். ஆனால் கண்டினியூஸாக 3 நாளைக்கு இதை தொடர்ச்சியாக நைட் இதை குடிச்சிட்டு படுத்திங்க அப்படின்னா காலையில் கண்டிப்பாக உங்களுக்கு சளி இருமல் கம்மியாயிருக்கும். 2 நாள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா சளி இருமல் ஃபுல்லாகவே கட்டுப்படுத்தி விடும். பெரியவங்களாக இருந்தாங்க அப்படின்னா ஒரு டம்ளர் ஃபுல்லாகவே குடிக்கலாம். சின்னவங்களாக இருந்தாங்க அப்படின்னா சின்னவங்களுக்கு 1/2 டம்ளர் கொடுக்கலாம். ஒன்றும் கசப்பாலாம் இருக்காது. நல்லா வாசமாக துளசி தீத்த குடிக்கிறோம்ல அந்த மாதிரி தான் வெத்தலை வாசமும் அடிக்கும், துளசி வாசமும் அடிச்சுட்டு ரொம்ப நல்லா தான் இருக்கும். தாராளமாக இது குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது 1/2 டம்ளர் கொடுக்கணும். இதை அவங்க சாப்பிட்டதுக்கப்புறமா நைட் டைமில் இதை ஒரு 1/2 டம்ளர் குடிச்சிட்டு படுத்தாங்க அப்படின்னா காலையில் கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப குத்தி குத்தி இருமிட்டு இருந்தாங்கனாலோ இல்லை ரொம்ப சளி பிடிச்சி அவஸ்தைப்பட்டாங்கனாலோ அது நல்லாவே கேட்கும். இங்கிலீஷ் மெடிசன்லாம் கொடுக்கறதுக்கு பதிலாக இதை கொடுத்தா நம்ம வீட்டு வைத்தியத்தில் கை வைத்தியத்திலே குணப்படுத்திடலாம். எல்லா வீட்டுகள்லேயுமே கற்பூரவள்ளி இலை, வெத்தலை, துளசி எல்லாமே இருக்குது. இதை வச்சே நம்ம சரி பண்ணிடலாம். இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கணுங்கிற அவசியமே இல்லை. 2 நாள் இதை தொடர்ச்சியாக சாப்பிட்டா போதும், கண்டிப்பாக சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் புதுசாக ஏதாவது வீடியோ அப்லோட் பண்ணால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். தேங்க்யூ.